சமூக நீதியை காத்த மகான் தந்தை பெரியார் அவர்கள். சமூக நீதியை இங்கு அறிமுகப்படுத்தியவர், பெண்ணுரிமைக்காக பாடுபட்டவர், பெண்ணுரிமைக்காகவே போராடியவர், வைக்கம் வீரர். சென்னையை மீட்டுக் கொடுத்த இவரின் வாரிசு ஐயா கலைஞர் அவர்கள். ஜாதியை ஒழிப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திகாவிற்கும் அவ்வளவு பங்கு உண்டு. இந்த பிம்பங்கள் அனைத்தையும் இன்று நாம் உடைப்போம் உறவுகளே, ஆதார காணொளிகளோடும் ஆதார புகைப்படத்தோடும். வாங்க உறவுகளே, நாம இந்த காணொலியை முழுசா களமாடிடலாம். என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ்குமார். உறவுகளே, இன்னைக்கு நான் சில ஆதார காணொளிகளையும் புகைப்படங்களையும் உங்களுக்கு நான் கொடுக்கலாம்னு இருக்கேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு செப்டம்பர் 17 பெரியாருக்கு பெரியார் நினைவை போற்றும் வகையில் இன்று சமூக நீதி நாள். சமூக நீதியை காத்த மகான் பெரியார் அப்படிங்கிறாங்க. நமக்கு அதுல சில முரண்கள் இருக்கு உறவுகளே. பெண்ணுரிமை காத்ததும் சாதிய ஒழிப்புக்காக போராடுவதும் இந்த பிராமண எதிர்ப்பு என்கிற பெயரில் இங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாத்ததும் அந்த வகையில் பெரியாருக்கும் ஒரு பங்கு உண்டே தவிர, சமூக நீதியை காத்தவர், ஜாதிகளை எல்லாம் ஒழித்தவர், பகுத்தறிவு பேசியவர் அப்படிங்கிற கருத்துல நமக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் பெரியார் தான், இது பெரியார் மண் அப்படிங்கிற இடத்துல நாம முரண்பட்டு நிக்கிறோம். பெரியாரும் ஒருவராக இருந்தார் என்கிற கருத்துல நாம ஒத்துழைச்சு போறோம். அதனால இன்று பெரியாரியவாதிகளின் உருட்டுக்கள்ல சிலவற்றை நாம இன்னைக்கு விலகி கூறிடலாம் உறவுகளே. என்ன கேட்டா, முதலாவதா பெண்களின் முன்னேற்றத்திற்காக பெரியார் மிகவும் பாடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு முன்னாடியவா அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டியார் ரெட்டி அம்மையார் பாத்தீங்கன்னா, தேவதாசி முறையை முதலாக ஒழித்து சட்டம் இயற்றியவரே இவர்தான். அடுத்தபடி அவர் இன்னொன்னு, வைக்கம் போராட்டத்தின் வீரர், வைக்கம் வீரர் பெரியார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு உருட்டுவாங்க. நம்ம அதுக்கு பணிஞ்சிடக்கூடாது. ஏன்னா முதலில் வைக்கம் போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி வெற்றி பெற்றவர்கள் ஸ்ரீ நாராயணகுருங்கிறவரும் டி.கே. மாதவன்கிறவரும். வைக்கம் வீரர் இருக்கார் இல்லையா, நம்ம ஐயா பெரியார், அவரும் கலந்துகிட்டார், மாற்று கருத்து இல்ல. ஒரே ஒரு நாள் கலந்து கொண்டு விட்டு அவர் திரும்பி வந்து விட்டார் என்பதே நிதர்சனமான உண்மை. ஆனா இன்னைக்கு பாடப்புத்தகத்துல யார் இருக்கு, வைக்கம் வீரர் பெரியார் வந்துருச்சு. இங்க டி.கே. மாதவனையும் காணா, ஸ்ரீ நாராயணகுருவையும் காணா. அடுத்தபடியா பெண்களின் சுதந்திரத்திற்கு, பெண்களின் விடுதலைக்கு போராடியவர் பெரியார் மட்டும்தான் அப்படிங்கறத நாம ஏன் முரண்பட்டு நிக்கிறோம்னா, இதையும் பாருங்க. 1869 இந்திய விவாகரத்து சட்டத்தினை இயற்றியவர் அரசி விக்டோரியா அவர்கள். அப்ப பெரியார் இது என்ன சொல்றது, பிறக்கவே இல்லை அப்படித்தான் சொல்லணும். அப்ப பெரியார் மட்டுமே பெண் விடுதலைக்காக பாடுபடவில்லை, பெரியாரும் பாடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிற கருத்துல நாம ஒத்துழைச்சுப்போம் உறவுகளை. இது ஒரு கருத்து. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, பெரியார் ஜாதிகளை எல்லாம் ஒழித்தார், ஜாதி மத பேதங்களை எல்லாம் ஒழித்தார்னு ஒரு உருட்டு விட்டுறாங்க பாத்தீங்களா. அதுக்கு இதை கேளுங்க, இது பயங்கரமான உருட்டு. பெரியார் எழுதினது, துணி விலை ஏறிவிட்டதற்கு காரணம் இப்போது பரட்சிகள் எல்லாம் ரவிக்கை போடுவதுதான். வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பதற்கு காரணம் பறையன்கள் எல்லாம் படித்து விட்டதுதான் என்று ஈவே ராமசாமி நாயக்கர் கூறியதாக தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் இன்றும் கூறுகின்றனர். இது உண்மை இல்லை என்று இதுவரை திராவிடர் கழகம் தெளிவுபடுத்தவே இல்லை. அடுத்து, ஆனால் இது குறித்து உண்மையான தகவல் பாத்தீங்கன்னா, அம்பேத்கர் மாத இதழ் நவம்பர் டிசம்பர்ல பாத்தீங்கன்னா 1963 இது ஒரு கட்டுரையாக வெளிவந்திருக்கு. ஒரு முறை ஈவே ராமசாமி துணி விலை ஏற்றியது விட்டதற்கு காரணம் இப்போது பரீட்சைகள் எல்லாம் ரவிக்கை போடுவதுதான். வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பதற்கு காரணம் பறையன்கள் எல்லாம் படித்து விட்டதுதான் என்று கூறினார். அதற்கு அன்று மறுப்பு கூறினோம். யாரு, அம்பேத்கர் மாத இதழ் 1963 உறவுகளே. இதற்கு யாராவது விளக்கம் சொல்ல முடியுமா? பெரியாரியவாதிகளே சொல்லுங்கள். நீங்க தானே ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கெல்லாம் நீங்க உடனே ஒரு பொங்கி குரல் எடுத்து கூவீங்களே, ஏன் அவன் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆதிக்குடியா அவன் ஏன் தெரியவே இல்லை என்கிற அச்சம் தான் உறவுகளை நமக்கு ஏற்படுகிறது. இதோடு நிற்கவில்லை, இன்னும் இருக்கிறது. பெரியார் என்கிற கன்னட ஈவே ராமசாமி நாயக்கர் தாழ்த்தப்பட்டோருக்காக போராடினாரா அப்படின்னா கீழே வரிசையா வருவான். அரிசி விலை உயர்வுக்கு காரணம் கள்ளு குடிக்கிறவன் எல்லாம் சோறு திங்கிறதுனாலதான் அரிசி விலை உயர்ந்து விட்டது.
இந்த செய்தியை திமுக நடத்தும் முரசொலி பொங்கல் மலர் 1962 வெளியிட்டுள்ளது. முரசொலி இதுக்கு மறுப்பு தெரிவிக்கட்டும் உறவுகளே. காரணம், பெரியார் பேசியது அனைத்தும் இதே செய்தியை 2/3/1962 பெரியார் அச்சகம் வெளியிட்டு நாத்திகம் செய்தி நாளிதழும் வெளியிடப்பட்டு உள்ளது. இது எல்லாத்தையும் அந்த துணி விலை ஏறியதற்கு காரணம், வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணம், இதெல்லாம் பறையனும் பரட்சியும் சொல்லி மிக கேவலமாக பேசியதும் இதே பெரியார் தான். இப்ப சொல்லுங்க உறவுகளே, பெரியார் மட்டும்தான் பாடுபட்டார், பெரியார் மட்டும்தான் இது பெரியார் மண் என்று பீற்றிக் கொள்ளும் பெரியாரியவாதிகளே, பெரியார் செய்தார், பெரியார் மட்டும்தான் செய்தார் என்பதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அடுத்தபடியா இதோட நிக்கல, இன்று பகுத்தறிவு பகலவன் யாரு? பெரியார். இந்த பகுத்தறிவு பகலவனுக்கு உறவுகளே, இந்த பகுத்தறிவுவாதிகள், பகுத்து அறிவு என்பது உறவுகளே பகுத்து அறிவது, ஏன் இந்த செயலை செய்ய வேண்டும், இந்த செயலினால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பகுத்து ஆராய்ந்து அறிவதுதான் பகுத்து அறிவது. பகுத்தறிவு பகலவன் ஐயா பெரியார். அவரின் சிலைக்கு இந்த ஊத்திட்டாங்க பால. எங்கடாப்பா போச்சு உங்க பகுத்தறிவு? அப்பா பகுத்தறிவு பகலவன்களே வாய் திறக்க மாட்டாங்க. அடுத்து இன்னொரு பகுத்தறிவுவாதி அக்கா, மாண்புமிகு மத்திய அமைச்சர், திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் அக்கா கனிமொழி எம்பி அவர்கள். அக்கா, நீங்க உங்க அப்பார நினைவு கூறுறீங்க, அதெல்லாம் ரைட்டு. அவருக்கு அவர் புகைப்படத்துக்கு ஒரு சேரை போட்டா போட்டு வைக்கிறது எந்த மாதிரியான பகுத்தறிவுன்னு நமக்கு தெரியலைங்கக்கா. நீங்க கண்டிப்பா எங்களுக்கு சொல்லணும்க்கா. அடுத்தபடியா உறவுகளே, இதுதான் எப்படி இருக்கா? இன்னொரு விஷயத்துக்கு வருவான். பெரியார் ஜாதிகளை எல்லாம் ஒழித்து விட்டார், ஜாதி மதங்களற்ற சமூகத்தை படைக்க பெரியார் பாடுபட்டார், இப்படி எல்லாம் ஒரு உருட்டு கிளம்பா. இதே பெரியார் சொன்ன இந்த சமூக நீதி காப்பாளர்கள், சமூக நீதி இயக்கங்கள், இதே திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், கடந்த காலத்தில் இவர்கள் பேசியதெல்லாம் நாம் நினைவு கூறுவோம் உறவுகளே. காரணம், இந்த பெரியாரியவாதிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இந்த ஜாதி ஒழிப்பை பேசியவர்கள், இந்த பகுத்தறிவை பேசியவர்கள், இன்று இந்த சமூக நீதி கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த கண்ணியவான்கள் பேசிய கூற்று மதிப்புமிகு மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் பேசியவற்றை இதோ கேட்டுவிடுங்கள். என்ன அர்த்தம் தயா? மூன்றாவது தர மக்கள் சொல்லுங்களேன். மூன்றாவது தர மக்களாக ஒரு வாயில சொல்ல முடியாத வார்த்தை. அது ப்ராப்ளம். இது உங்கள மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா வேண்டும் என்று கேட்டுவிட்டீர்களா உறவுகளே? சமூக நீதி பேசுவார்கள், ஜாதிய ஒழிப்பு பேசுவார்கள், ஆனால் அதனை வைத்து அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள் இன்று இவர்கள் மட்டும்தான் என்பது நமக்கு பட்டவர்த்தனமாக தெரியும். கடந்த காலத்தில் நாம் ஆதாரங்களை எடுத்து கூறிக்கொண்டே போகலாம் உறவுகளே. இவர்கள் செய்தவற்றை அல்ல, இவர்கள் மற்றவர்கள் செய்ததையும் திருடி எடுத்து வைத்துக் கொண்டார்கள் என்பதனே நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பாருங்க உறவுகளை. சென்னையை மீட்டவர் கருணாநிதி. எப்படி மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது சென்னை மாகாணத்தை எப்படியேனும் நமக்கு இருந்த நிலப்பரப்பை நாம் விடக்கூடாது என்று போராடி பெற்றவர் கருணாநிதி. தலைநகரை மீட்டுக் கொடுத்த தலைமகனே எங்கள் கருணாநிதி அவர்களே, முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்களே என்று போற்றி புகழ்கிறார்கள். நாங்களும் அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் வரலாறு எங்களை இப்படி பேச வைத்து விட்டது. இதனை கேட்டு விடுங்கள் உறவுகளே. மெட்ராஸ் நமதே என்று ஆந்திரக்காரர்கள் முழங்கிய போது தலையே கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கி தலைநகரை மீட்டு கொடுத்த தமிழ் மகன் மாப்போ சிவஞானம். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இப்பொழுது சொல்லுங்கள், எத்தனை ஆதாரங்கள், எத்தனை காணொளிகள் இன்னும் இருக்கிறது உறவுகளே. நாங்கள் இல்லை என்றால் தாழ்த்தப்பட்ட குடிமக்கள் எப்படி நீதித்துறையில் முதல் இடத்துக்கு வந்திருப்பார்கள் என்று பேசியிருக்கிறார்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், அமைச்சர்கள். அந்த காணொலியும் பார்த்துருங்க. தமிழ்நாட்டிலே கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார்கள். அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. பாத்துட்டீங்களா உறவுகளே? இப்ப இன்னைக்கு சமூக நீதினால நாம சிறப்பா கொண்டாடிடலாம். ஏன்னா இவர்கள் மேற்கொண்ட, இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சமூக நீதியை தான் இப்ப நாம வரிசையா பார்த்தோமே. உருட்டலாம், ரொம்ப உருட்டக்கூடாது. ஏன்னா வரலாறு ஒரு மகனை பெற்றெடுத்து விட்டது. அந்த வரலாற்றின் மகன் தான் இனம்
வீழ்ந்து விடும் போது வரலாறு தன்னை மீட்டெடுத்துக் கொள்ள தானே ஒருவனை உருவாக்கும். அவன் பெயர் சீமான். அவன் எங்கள் அண்ணன், எங்கள் ஆசான். அவன் கற்றுக் கொடுத்தது, அவன் காட்டிய வழி, அவன் காட்டிய பயணம், நாங்கள் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தம் எங்களை வரலாறை தேடி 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 படிக்க சொல்கிறது. நாங்கள் படிக்கிறோம் உறவுகளே. நாங்களும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்பி ஏமாந்தோம் என்கிற ஏமாளிகளாய் இருந்து இன்று மீட்கொணர்ந்த எமது அண்ணன் சீமானுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளும் பல உறவுகளே. நன்றி உறவுகளை. நாம் மீண்டும் அடுத்த காணொளியில் மீண்டும் களமாடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.